Hi friends, welcome to Rudram Foundation Chennai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமல்லவாயல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸாக்டாக சென்ட்ரல்லேருந்து வரும்போது ஸ்டேஷன் விட்டு இறங்கி ரைட் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இதோட ரோடோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் கனெக்ஷன்ஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ரைட் சைடில் இந்த காம்பவுண்ட் வால் போட்டிருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தான் வந்து நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 கிரவுண்ட் இருக்குது. ஒரு கிரவுண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,00,000 கோட் பண்ணிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிரவுண்டாக கூட 4 அரை கிரவுண்டாக பிரித்து தரலாம். அரை கிரவுண்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 68,00,000 கோட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. இந்த ரோடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெரியும், க்ளீனாக ரொம்ப டீசெண்டாகவே இருக்கும். நம்ம இந்த வீடியோ எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க சைட் எல்லாமே ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபியூச்சரில் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தா ஏரியாவே ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். இப்போது இந்த சைட் பக்கத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். இது பக்கத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுங்க எல்லாமே வந்து நெக்ஸ்ட் பக்கத்தில் எல்லாமே ஸ்கூல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூருக்கும் திருமலாலுக்கும் மிடில் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாகவே போயிடலாம் பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே. பக்கத்தில் ப்ரொவிஷனல்ஸ் அண்ட் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் நகர்லேயே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு சவுத் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி. இது ஒரு பட்டா லேண்டு. உங்களுக்கு பேங்க் லோன் வேணும்னா கூட நாங்களே உங்களுக்கு பேங்க் லோன் எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். ஏரியா பொறுத்த வரைக்கும் ஃப்ளட் அப்போ கூட வாட்டர் லேக் ஆனதே கிடையாது. எல்லாமே வந்து டிஸ்போஸ் ஆகிடும். ட்ராப் ஆஃப் வாட்டர் கூட ஒரு மழை பெஞ்சா கூட ட்ரெயின் அவுட் ஆகிற மாதிரி தான் இந்த ஏரியாவே இருக்கும். தண்ணியை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி நல்ல கண்டிஷன்லாகவே இருக்கும். உப்போ சவுறு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இடம் வாங்கி வீடு கட்டிட்டு வரணும்னு நினச்சா கூட அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய வீடியோஸ்க்கு எல்லாமே பார்க்கலாம். ருத்ரம் ஃபவுண்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா வில்லா பிளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், ரீசேல் லேண்ட் எல்லாமே பண்ணிட்டுருக்கோம். உங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியில் இடம் வாங்கி வீடு கட்டி தரணும்னு சொன்னால் கூட நாங்களே உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுறோம். உங்கள் ப்ராப்பர்ட்டி எதனா மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினச்சா கூட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.